ஹாய் நண்பா, வெல்கம் டு ஆச்சி நர்சுவை. எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஓகே நண்பா, உங்களோட சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நண்பா. ஏன்னா வேறு லெவலில் பண்ணிருக்கீங்க. உங்களோட சின்ன சின்ன லைக்ஸ் கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்குது என்றைக்கும் போல். ஸோ அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க நண்பா. இன்றைக்கி வந்து சென்னையில் ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிளைமேட் இருக்குது, நல்லா குளுன்னு இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல எனக்கு ஒரு டிஷ்ஷை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி அந்த என்ன டிஷ்ஷுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அம்மாவை அந்த டிஷ்ஷை சமைக்க சொல்லுவோம். சரிங்களா நண்பா? வாங்க என்ன டிஷ்ஷுன்னு போய் பார்ப்போம் நண்பா. ஓகே. சிக்கன் லெக் பீஸ். இது ஒன்றா பூ போல் அப்படியே அந்த சட்டியில் எடுத்து வச்சுப்போம். இந்த லெக் பீஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தியில் அவங்களே வந்து இது பண்ணி கொடுத்துட சொல்லுங்கள். இந்த மாதிரியே பண்ணி கொடுத்துட சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே போய் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அது வெளியில் மட்டும்தான் இருக்கும், உள்ளே வந்து மசாலா வந்து சரியாக போயிருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி கடைக்காரர் நான் சொன்னார். ஸோ அதனால் நானும் ஓகே நான் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். போட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ நம்ம இதை டேரெக்டாக நம்ம அம்மாட்ட போய் எடுத்து கொடுக்க போகிறோம். ஒரு ரெசிபி பண்ணி தர போகிறாங்க. செமையாக சாப்பிட போகிறோம். ஓகே நண்பா, டன். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன், வாங்கிட்டு வந்துட்டியா? க்ளீனெல்லாம் பண்ணிட்ட போல், கட்டெல்லாம் பண்ணி வச்சுருக்க அழகா. பரவாயில்ல, இதெல்லாம் தெரியுது. நான் கட் பண்ணல, கடைக்காரன் தான் கட் பண்ணார். நான் ஜஸ்ட்டு க்ளீன் மட்டும் தான் பண்ணேன். நம்ம ரெசிபி ஆரம்பிப்போமா? ஓகே, ஆரம்பிக்கலாம் வா. இந்த பாத்திரத்தில் காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ 4 லெக் பீஸ்க்கு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது அடுப்பில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த காஞ்ச மிளகாயை எதுக்கு கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம இந்த மிளகாயை கொதிக்க வச்சு எடுத்து அரைச்சோன்னா அதோட கலரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறவங்க சும்மா தனி மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 5-6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இந்த காஞ்ச மிளகாயை நல்லா வடிச்சிட்டு இதுக்குள்ளே போட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம மிளகா வேக வைப்போம் பாருங்கள், அந்த தண்ணியை கூட நீங்கள் விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்க போகிறோம். அடுத்து கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு சிட்டிகை சோடா மாவு, ஒரு முட்டை பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த சிக்கனில் பரட்டி விட்டுருங்க. இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா உள்ளே சாந்துரும். நம்ம ஆச்சி நர்சுவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தவங்க இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நான் எடுத்துட்டேங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது நல்லா காயணும்.